Welcome to Jazzy Aroma. Hello friends, இன்னைக்கு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போற ரெசிபி செட்டிநாடு சிக்கன் மசாலா. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த குக்கு வித் கோமாளி சீசன் 3 ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? அந்த சீசன் 3ல ஆக்டர் சந்தோஷ் செஞ்சு காமிச்ச செட்டிநாடு சிக்கன் மசாலா ரெசிபி தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். செட்டிநாடு சிக்கன் மசாலா ரெசிபி மட்டும் இல்லாமல் இனிமே குக்கு வித் கோமாளியில் வரக்கூடிய சில ரெசிபி எல்லாமே நான் உங்களுக்கு இந்த சேனலில் செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக எல்லாருமே விசிட் பண்ணுங்கள். குக்கு வித் கோமாளி சீசன் 2லையும் செஞ்ச ரெசிபி நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி இருக்குது, அதையும் போய் விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ செட்டிநாடு சிக்கன் மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணலாம். நான் 600 கிராம் சிக்கனை வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவுக்கு தயிர் உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், தயிர் வந்து நான் மண்பானையில் உர ஊற்றி வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கு ரொம்ப கெட்டியாகவே இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அதில் ஒரு 3 கரண்டி அளவுக்கு எடுத்து சிக்கனில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதை மூடி ஒரு 10-15 நிமிஷம் நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ அதுக்கு தேவையான வறுக்க வேண்டிய மசாலா என்னன்னு பார்க்கலாம். ஜீரகம் 1 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன், அப்புறம் 2 பிரிஞ்சி இலை, ஒரு காஞ்ச மிளகா, 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், அப்புறம் ஒரு 5-6 முந்திரி பருப்பு, 1 டீஸ்பூன் மிளகும் எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட 10-12 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு எடுத்து வச்சிருக்கேன். 2 பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் கொஞ்சம் போல கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு தனியாத்தூள் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் வைங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் வறுக்க வேண்டிய மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ஒரு காஞ்ச மிளகா, அப்புறம் மிளகு, முந்திரி பருப்பு இது எல்லாமே சேர்த்துட்டு வாசம் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. வாசம் மட்டும் வந்தாலே போதும். வாசம் நல்லா வந்ததுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. கசகசா நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஜீரகம் சோம்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்டுலேயே நம்மளுக்கு வறுபட்டாலே போதும். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. நம்ம சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு எடுத்து வச்சுக்கோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்மளுடைய சின்ன வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இஞ்சி, பூண்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்துக்கலாம். செட்டிநாடு மசாலாவை பொறுத்த வரைக்கும் கருவேப்பிலை சேர்த்து செஞ்சு பாருங்க, அதனுடைய வாசமும் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் சேர்த்த உடனே நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வதக்கினாலே போதும், இல்லைனா கரிஞ்சு போயிடும். இப்போ நம்ம எல்லா மசாலையும் வறுத்தாச்சு. வறுத்த எல்லா மசாலாவையும் மிக்ஸி ஜாரில் ஒன்று போல சேர்த்துட்டு நல்லா தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ செட்டிநாடு சிக்கன் மசாலாவுக்கு உண்டான மசாலா வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இந்த பேஸ்ட்டை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து நம்ம மசாலா செய்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கிறேன். குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஜீரகம் சோம்பு தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் வந்து சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா செவக்க வதங்கி வரணும். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகம் சேர்க்க வேண்டாம். ஏற்கனவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து மசாலாவில் வந்து அரைச்சிருக்கோம், அதனால் அளவோடு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி வந்து ஒரு 2 தக்காளியை நான் வந்து நறுக்கி எடுத்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். அதையும் இந்த இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி தக்காளி பேஸ்ட்டாக போடுறதால நம்மளுக்கு சிக்கன் வந்து நல்ல கிரேவி கிடைக்கும், கலரும் கிடைக்கும். அரைச்ச தக்காளி பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளிலேருந்து நல்லா ஆயிலாம் ரிலீஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் அந்த சிக்கன் மசாலா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா ஆயிலாக ரிலீஸ் ஆகிருச்சு. இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா 1 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், மசாலாவோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருக்கிற சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அந்த வெங்காய மசாலா இது எல்லாமே இந்த சிக்கனோட நல்லா கலக்கிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச சிக்கன் செட்டிநாடு மசாலா வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா மசாலாலாம் மிங்கிள் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு குக்கரில் செய்ய விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இதே ஸ்டைலில் வந்து டேரெக்டாக நீங்கள் கடாயிலையும் செய்யலாம். சிக்கன் வேகிறதுக்கு மட்டும் தான் கொஞ்சம் 15-20 நிமிஷம் ஆகும். இதே நீங்கள் குக்கரில் செய்கிறதா இருந்தால் 2 விசில் வச்சாலே போதும், நல்லா வெந்துடும். அதனால தான் நான் குக்கரில் வந்து செஞ்சுருக்கிறேன். உங்கள் குக்கரில் செய்ய விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கடாயிலே செய்யலாம். இப்போ வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா மசாலாலாம் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கொஞ்சம் தேவையான அளவுக்கு கொத்தமல்லி இலையை தூவிக்கோங்க. இப்போ நம்ம குக்கரை மூடிட்டு ஒரு 2 விசில் விட்டாலே போதும். சூப்பரான செட்டிநாடு சிக்கன் மசாலா வந்து ரெடி ஆயிரும். பாருங்களேன், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரியான சிக்கன் மசாலா நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி வந்துச்சுங்கிறது எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். குக்கு வித் கோமாளி சீசன் 3 ஆக்டர் சந்தோஷ் செஞ்ச சிக்கன் மசாலா உங்களுக்கு செஞ்சு காமிச்சாச்சு. இதே மாதிரியான சிக்கன் மசாலா நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறது எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கும் வரை பாய் அண்ட் தேங்க்யூ.